வணக்கம், நான் தான் உங்கள் வெல்ட்ருபால பேசுகிறேன். அதாவது இன்றைக்கி எந்த வேலையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்டா, அதாவது நம்ம ஒரு கிராஸ் பீம் வச்சுட்டு பீம் அதாவது சைடு சேனல் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு 2 பேர் இந்த சேனலில் கயிறு கட்டி மேலே இழுப்பாங்க, 3 பேர் மேலே இருந்து செட்டிங்கை போட்டு அதில் வெல்டிங் அடிப்பாங்க. இதில் நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வைக்கிற சேனலை வந்து நான் கட் பண்ணி கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஒரு 4க்கு 2 சேனல், இதோட சைஸ் வந்து 4க்கு 2 சேனல் அப்படிங்கிறதுனால வெல்டிங் அடிக்கவும் நல்லாயிருக்கும், நல்லா அதை கனமாக அடிக்கலாம். இதே மாதிரி வேலை உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். இல்லைனா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிடுங்க. தேங்க்யூ.